ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பிடிஎஸோட ரன் எபிசோடு 4 தாங்க பார்க்க போகிறோம். ஏன் 3 பார்க்கலன்னு கேட்குறீங்களா? அவங்க வந்து 3ல் சும்மா காரில் ட்ராவல் பண்ணி போகிறது தான் இருக்கும். அதனால் 3ல் அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் இருக்காது. அதனால தாங்க நம்ம பிடிஎஸோட ரன் எபிசோட் 4க்கு போகிறோம். 4ல் தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ்லாம் இருக்குது. இப்போ வாங்க காய்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 7 பேர் உங்ககிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெமினா ஆரம்பிக்கிறாரு. ரியாலிட்டி ஷோ ரன் பிடிஎஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நல்லா பெரிய பில்டப்லாம் போட்டு பிடிஎஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் கேட்குறாரு. என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லோரும் யோசிக்கிறாங்க. ஸ்விம்மிங் பூலுக்கு எதுக்கு வந்திருக்கோம்? ஸ்விம் பண்ண தான் வந்திருப்போம். 30 செகண்ட்ஸில் உள்ள கேம்ஸ் எல்லாம் நீங்கள் முடிக்கணும். நாங்கள் கொடுக்குற டாஸ்க்கை நீங்கள் வந்து 30 செகண்ட்ஸ்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னடா 30 செகண்ட்ஸ்குள்ளே முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு பின்னாடி ஒரு விரிப்பு இருக்குது பாருங்களேன் அப்படின்னாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த விரிப்பில் நின்றுக்கிட்டு ஒரு சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க. அந்த கட்டையை வந்து சாப்ஸ்டிக்கால் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சாப்ஸ்டிக்கில் தான் நான் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இன்னும் யார் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நம்ம ஜீமினா கேட்குறாங்க. சரி, எல்லோரும் யார் ஃபஸ்ட்டு யார் செகண்ட் முடிவு பண்ணுறாங்க. First Autumn, second Jimmy, third Sugar, fourth Jin, fifth We, sixth Jungle, seventh நம்ம J-Hope. சரி, இப்போ எல்லோரும் ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஃபஸ்ட் ரவுண்டு ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஆரம் வந்து நானாக குதிக்க போகிறேன் பாருங்க, ஸ்டைலில் குதிக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ளே நம்ம ஜீமினா தள்ளி விட்டுறாரு. பாவம் நம்ம ரொம்ப நானாக தானே ஸ்விம் பண்ணணுன்னு இருந்தேன், நீ எதுக்கு ஜீமினா தள்ளி விட்ட அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம ஆரம் எடுக்க போகிறாரு. நம்ம ஆரம் எடுத்து ஒரு இதை வச்சுட்டாரு சாப்ஸ்டிக்கால். நம்ம ஜீமினா சொல்கிறாரு 38 செகண்ட் ஆயிடணும் அப்படிங்கிறாரு. நம்ம ஆரம் 28 செகண்டில் நல்ல வேலை இன்னும் 2 செகண்டில் போயிருந்தால் அவுட் ஆகிருப்பார். நம்ம ஜீமினா தம்முன்னு குதிச்சதுக்கப்புறம் நீந்திக்கிட்டே போகிறாரு. இப்போ நம்ம ஜீமினா வந்து எடுக்க போகிறாரு. ஃபஸ்ட்டு நம்ம ஜீமினா அப்படியே அழகாக எடுத்து 2த்தையும் அழகாக பேபி வச்சிருச்சே. நம்ம ஜீமினா 13 செகண்ட்ஸுக்குள்ளே முடிச்சிட்டாரா? நம்ம ஜீமினா ஜூஸ் கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அடுத்தது நம்ம சுகா எடுத்து முடிச்சிடுறாரு. அழகாக அப்படி சின்ன பிள்ளை மாதிரியே நடந்து போகிறாரு. போனதுக்கப்புறம் நம்ம ஜீமினாக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்கலையே. அடுத்தது யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்தது நம்ம ஜின்னை பிடிச்சி எல்லோரும் தள்ளி விட்டுறாங்க. பாவம் நம்ம ஜின்னுக்கு மூஞ்சி வாய் ஃபுல்லாக தண்ணி போய் பாவம் இரும்பிக்கிட்டே இருக்கார். சரி, அடுத்தது நம்ம ஜின்னு போய் அதை எடுக்க போகிறாரு. பாவம் அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுறப்ப பாவம் அவருக்கு அது விழுந்துருது. பாவம் நெத்தியில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார். அவருக்கு தாங்க கார்லிக் ஜூஸ் கன்ஃபார்முன்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி, எனக்கு இந்த பட்சம் நான் குடிச்சிருவேன். அடுத்தது நம்ம அந்த பிள்ளை நொந்துக்கிட்டே போகுது அந்த ஷீட்டு. அதுக்குள்ளே நம்ம அவுட் ஆகிடுறார். பாவம் நம்ம ஐயோ ஏன்ப்பா இப்படி அவுட் ஆகிடுறீங்க. அடுத்தது நம்ம ஜங்கு முடிச்சிடுறாரு கிளியராக. அடுத்தது நம்ம ஜெய்ஹோப், கடைசியாக நம்ம ஜெய்ஹோப் நானாக ஸ்விம் பண்ண போகிறேன் பாரு, அப்படியே ஸ்டைலாக ஸ்விம் பண்ண போகிறேன். பீப்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் யாரும் பிடிச்சி தள்ளி விட்றாதீங்கப்பா, சீக்கிரம் குதி, இல்லைனா பிடிச்சி நானே தள்ளி விட்ருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி யாரும் தள்ளி விடாதீங்க. அதுக்குள்ளே நம்ம ஜீமினா தள்ளி விட போகிறாரு. நம்ம ஜெய்ஹோப் அப்படியே ரெடியாக மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு பீப்புன்னு சொல்லிக்கிட்டு குதிக்கிறாங்க. நம்ம ஜெய்ஹோப் அப்படியே செத்த மாதிரி நடிக்கிறாரு. அவ்வளோ அவர் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கட்டையெல்லாம் விழுந்துடும். பாவம் நம்ம ஜெய்ஹோப்பு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே நான் குதிச்சதுக்கு அதையே உந்துச்சு, அதெல்லாம் கணக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெய்ஹோப்பு ஏறி வந்துடுவார். அப்புறம் நம்ம ஜெய்ஹோப் நான் பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்கேன், என்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னு முடிய ஸ்டைல் பண்ணி விடுறாரு. அடுத்தது செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ஒரு ஸ்பெஷலான சாறு உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அதாங்க பூண்டு ஜூஸு. பூண்டை நசுக்கி அதை அப்படியே தண்ணி ஊற்றி கொடுப்பாங்க. கன்றாவியாக இருக்குது. அது எப்படி தான் குடிக்க போகிறாங்கன்னு தெரியல நம்ம பிடிஎஸில் உள்ள மெம்பர். ஐயோ, ஃபஸ்ட்டு நம்ம வீக்கு அப்படியே ஸ்டைலாக குடிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படியே கட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாயில் ஊற்றுறது மூஞ்ச பார்க்கணுமே, இப்போ பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. பாவம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறாரு அந்த ஜூஸை குடிச்சிட்டு. ஆன்னு கத்துற.
ஆன்னு கத்திட்டு இருக்காரு. மற்ற மெம்பர்ஸுக்கு யாருக்குமே கிடையாதான். மற்ற ஜேஹோப்புக்கும் ஜின்னுக்கும் கிடையவே கிடையாது. நம்ம ஜேஹோப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்குது. செகண்ட் ரவுண்ட் 30 செகண்ட்ஸ்க்குள்ளே ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அந்த பேப்பரை கசக்காமல் கிழிக்காமல் முடிக்கணும். அதாங்க இந்த டாஸ்க்கு. அந்த பேப்பரை ஒரு சொட்டு கூட கிழிக்கக்கூடாது. அதுதான் இந்த உள்ள டாஸ்க். சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஆரம் போகிறாரு. ஆரம் பொறுமையாக ஸ்லோவாக அப்படியே நடந்து போகிறாரு. போனோடனே ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுக்கிறாரு. நல்லா பிரித்து வைக்கிறாரு. பிரித்து அப்படியே சூப்பராக நம்ம ஆரம் எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. ஆஹா, நம்ம ஆரம் கிளியர் பண்ணிட்டாரு. அடுத்தது நம்ம ஜீமினா அப்படியே பாரு நான் எவ்வளோ ஸ்டைலாக போகிறேன்னு நம்ம ஜீமினாவும் அடுத்தது முடிச்சிடுறாரு. அந்த ஸ்மைலை பார்க்கணுமே, அந்த ஜீமினா அப்படியே அவ்வளோ டான்ஸாக போடுறாரு. அடுத்தது நம்ம ஷுகாவும் முடிச்சிடுறாரு. நம்ம ஷுகா சொல்கிறாரு, நீ அவன் பேப்பரை கிழிச்சிருக்கான் பாரு, அவன் திருட்டு வேலை பண்ணுவான், சொல்ல முடியாது அப்படின்னாரு. அப்புறம் ஜீமினா பார்க்குறாரு, ஆமாம் பேப்பரை நம்ம ஷுகா கிழிச்சிருக்காரு. அது காட்டுறப்ப பேப்பர் கிழிஞ்சிருக்கு ரீப்ளே அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பேப்பர் கிழிஞ்சிருக்கு, ஷுகா இஸ் அவுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவுட்டா, அப்புறம் நான் இதுக்கு அப்புறம் அப்படியே நம்மளுக்கு தான் அந்த கார்லிக் ஜூஸு அப்படின்னு சொல்லிட்டு பாவும் மிஷின் இஸ் ஃபெயில்டு, யாரெல்லாம் கை தூக்குங்க அப்படிங்கிறாரு. யாரெல்லாம் ஷுகாக்கு ஓட்டு போடுறீங்க? என்னப்பா இதெல்லாம் ரொம்ப ஓவருப்பா அப்படிங்கிறாரு. பாவம் ஷுகாவுக்கே கை தூக்கிக்கிறாரு. மற்ற எல்லாரும் அவுட்டுன்னு தான் கை தூக்குறாங்க. பாவம் நம்ம ஷுகாக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. நம்ம அடுத்தது நம்ம ஜின்னு ப்ரோக்கு தான் பாவம் தனியாக எத்தி விட்றாங்க. பாவம் நம்ம ஜின்னு அப்படியே சூப்பராக கிழிக்காமல் எடுத்துட்டார். நம்ம ஷுகா அப்படியே கிழிச்ச மாதிரி சொல்கிறாரு. நம்ம ஜின் அதுக்குள்ளே டப்புன்னு குதிச்சிட்றாரு. மிஷின் இஸ் ஃபெயில்டு ஜின்னுக்கு. நம்ம வியும் எடுத்துடுறாரு, நம்ம ஜங்குக்கும் எடுத்து முடிச்சிடுறாரு. 30 நம்ம பாவம் நம்ம ஜெய்ஹோப்பு தான் 32 செகண்ட் ஆகுது. கார்லிக் ஜூஸு எங்கே அப்படின்னு நம்ம வி கேட்குறாரு. அவ்வளோ லவ்லி அப்படியே ஆசையாக அப்படியே கொடுத்துருக்காரு. நம்ம ஷுகா அப்படி ஒன்றுமே தெரியாத மாதிரி வாயில் ஊற்றிட்டாரு. என்ன ஒன்றுமே இல்லை, நீங்கள் தான் ஓவர சீனாக போடுறீங்க அப்படிங்கிறாரு. ஆஹா, நம்ம ஷுகா வேறு லெவல். சீக்கிரம் நெக்ஸ்ட் ரவுண்டு போகலாம், வாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் தேர்ட் ரவுண்டு வருது. தேர்ட் ரவுண்டில் என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. இது கொக்கோ கோலா ஒரு எம்டி பாட்டில் ஒரு நியூ பாட்டில் இருக்கும். அந்த கொக்கோ கோலாவை 30 செகண்ட்ஸ்க்குள்ளே ஊற்றிடணும். இந்த பாட்டிலில் ஆரம் அப்படியே முறைச்சிக்கிட்டு ஊற்ற போகிறாரு. நம்ம ஆரமும் ஊற்றி கிளியர் பண்ணிடுறாரு. அடுத்தது நம்ம ஜீமினாவும் ஊற்றி ஃபெயில்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கிளியர் ஆகிடுச்சு. வா, நான் தான் எப்போ பாரு ஜெயிச்சிட்ருக்கேனே அப்படிங்கிறாங்க. சரி, அடுத்ததாக இப்போ யார் வரப்போகிறா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அடுத்தது ஸ்டார்ட் நவ் அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாரையும் நிற்க வைக்கிறாங்க. பாட்டில்லாம் நிற்க வச்சுட்டு அடுத்தது உளுந்துடுறாரு. அவர் பக்கத்தில் உள்ள பாட்டிலும் அப்படியே நிற்கிது. நம்ம வியும் ஆரமும் நல்லா சைலண்ட்டாக திருட்டுத்தனமாக எல்லா பாட்டிலையும் குலுக்குன்னு குலுக்கிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்களா? அடுத்தது நம்ம ஷுகா போகிறப்பே விழுந்துருது. பாவம் தடங்கள் அவருக்கு. சரி, அடுத்தது திறக்கிறப்ப பீச்சிக்கிட்டு அடிக்குது. அவர் அப்படியே நிற்கிறாரு. அதுலேயும் அதில் பாதி பாட்டில் கீழே ஊற்றிடுது. அப்புறம் மெதுவாக பொறுமையாக ஊற்றுறாரு. ஊசுறப்ப அதுலேயும் அந்த பாதி பாட்டில் தான் இருக்குது. திஸ் ஃபெயில்டு, ஹாஃப் பாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம், பாதி பாட்டில் தான் இருக்குது. ஷுகா இஸ் ஃபெயில்டு, இந்த மிஷின் அவருக்கு ஃபெயில்டு. அடுத்தது நம்ம ஜின்னு கம்மியாகுங்கிறாரு. அப்புறமேட்டு அவரும் எடுத்து ஊற்றுறாரு. இங்கே பாருங்கள், இது நல்லா தான் இருக்குது, நான் ஊற்றிட்டேன் பாருங்கள் அப்படிங்கிறாரு. அப்புறம் மிஷின் இஸ் கிளியர் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா ஃபெயில்ட் ஆயிடுச்சு. பாவம் நம்ம ஜின்னுக்கு பாவம் ரொம்ப ஃபெயில்ட் ஆயிடுச்சு. நம்ம ஷேக் பண்ணி கொடுக்குறாரு. யாருக்குன்னு பார்த்தா நம்ம வீக்கு. பாவம் நம்ம டூ மச்சாக இருக்குடா, இப்படிலாம் பண்ணாதீங்கடா அப்படிங்கிறாங்க. நல்லா திறந்து அப்படியே மூடியை எடுத்து அப்படியே ஒரு கவுத்து வா, இது மாதிரி யாருமே செய்யலையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கவுத்துட்டு அப்படியே ஒரு ரொமான்டிக் இருக்குல்ல, அப்படியே பார்த்து அப்படியே ஒரு பாதி இது கொஞ்சம் வாயிலையும் ஊற்றிக்கிறாரு. இது என்னென்ன அடுத்ததாக நம்ம
ஜங்குக் அப்படியே பீச்சு விட்டு அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வாயில் வேற கொஞ்சம் ஒன்று ஊற்றிக்கிறாரு. நான் ஜெயிச்சிட்டேன், மிஷின் இஸ் ஃபெயில்டு, நீ தோத்துட்டுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க. அடுத்தது நம்ம ஜெய்ஹோப், நான் ஊற்றிருக்கேன் பாருங்கப்பா, என்னப்பா ஃபெயில்டா, என்னப்பா மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறீங்களே அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னா, யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்ல போகிறாங்க. அது யாருன்னா நம்ம ஜீமினா தான். நம்ம ஜீமினாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்கலை. ஆஹா, நான் ஜெயிச்சிட்டேனோ அப்படிங்கிறாரு. அடுத்தது நம்ம ஜின்னுக்கும் ஜெய்ஹோப்புக்கும் ஒரு மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்கன்னா நம்ம ஜின்னு தான் தோற்று போயிடுறாரு. பாவம், நம்ம ஜெய்ஹோப் ஜெயிச்சிடுறாரு, தப்பிச்சிடுறாரு அந்த கார்லிக் ஜூஸ்லேருந்து. அடுத்தது அந்த கார்லிக் ஜூஸ் கையில் இருக்குது நம்ம ஜின்னு கையில். பாவம், அவர் குடிக்க போகிறாரு. அதுக்கு நம்ம ஜெய்ஹோப் வந்து அப்படியே ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. பாரு, சீக்கிரம் குடி அப்படிங்கிறாரு. ஆக்ஷன் அப்படியே வாயில் எடுத்து ஊற்றுறாரு. பாவம், நம்ம ஜின்னுக்கு துப்பவும் முடியாமல் ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே முழுங்கிடுறாரு. என்னடா இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாடா, இதெல்லாம் குடிச்சு நானும் தான் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி, நானும் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற சேனல்